பில்டிங் டாக்டர் சீல் PS என்பது பில்டிங் இணைப்புகளில் வரும் எக்ஸ்பான்ஷன் ஜாயிண்ட்களை நிரப்புவதற்காக பயன்படும் பாலிசல்பைட் சீலண்ட் ஆகும். பில்டிங் டாக்டர் சீல் PS இன் சிறப்பம்சங்கள் எலாங்கேஷன் தன்மை கொண்டது, பயன்படுத்த எளிதானது, நீர் உட்புகுவதை தடுக்கும், விரிசல்கள் வராது, UV ரெசிஸ்டன்ஸ் தன்மை கொண்டது, எக்ஸ்பான்ஷன் ஜாயிண்ட் மற்றும் அனைத்து வகையான பில்டிங் இணைப்புகள், விரிசல்கள் போன்றவற்றை சரி செய்யும் இடங்களில் பயன்படுத்தலாம். பில்டிங் டாக்டர் சீல் PS பயன்படுத்துவதற்கு முன் காணொளியில் காட்டப்பட்டுள்ள உபகரணங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இதை பயன்படுத்துவதற்கு முன்பும் உரிய பாதுகாப்பு உபகரணங்களை அணிவது அவசியம். இப்பொழுது பயன்படுத்தும் முறையை பார்ப்போம். பில்டிங் டாக்டர் சீல் PS பயன்படுத்தும் மேற்பரப்பில் பாசி, அழுக்கு, சிமெண்ட் துகள்கள், பெயிண்ட் போன்றவை படிந்திருந்தால் அவற்றை இயந்திரத்தின் உதவியோடு சுத்தம் செய்ய வேண்டும். 2 பகுதிகளாக வரும் பில்டிங் டாக்டர் சீல் PS ஐ இயந்திரத்தின் உதவியோடு நன்கு கலந்து பயன்படுத்துவது அவசியம். போர் கிரேடாக வரும் சீல் PS ஐ கிடைமட்ட இணைப்புகளுக்கும், கன் கிரேடாக வரும் சீல் PS ஐ கிடைமட்ட மற்றும் செங்குத்து இணைப்புகளிலும் பயன்படுத்தலாம். பில்டிங் டாக்டர் சீல் PS ஐ பில்டிங்கில் வரும் எக்ஸ்பான்ஷன் ஜாயிண்ட்களில் பயன்படுத்தும் போது பில்டிங் டாக்டர் கான்ப்ரோ BR ஐ பேக்கர் ராடாக பயன்படுத்த வேண்டும். பில்டிங் டாக்டர் சீல் PS ஐ அப்ளை செய்வதற்கு முன்பு நன்கு கலந்து இருக்கும் சோப்பு கரைசலில் அவ்வப்போது கைகளை நனைத்து சீல் PS ஐ பயன்படுத்தினால் கைகளை ஒட்டி கொள்ளாமல் இருக்கும். பில்டிங் டாக்டர் சீல் PS இன் பாட் லைஃப் என்பது டெம்பரேச்சர் மற்றும் சைட் கண்டிஷனை பொறுத்து மாறுதலுக்கு உட்பட்டது. இதை பயன்படுத்தும் முன்பு காணொளியில் காட்டியுள்ள செய்முறைகளை கவனத்தில் கொண்டு பயன்படுத்தவும்.